ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு உண்மை கதை சொல்ல போகிறேன். நிஜமாகவே ஒருத்தர் எவ்வளோ சிறந்த தன் தொழில் மரியாதையால் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு படிக்காத ஒருத்தர் வந்தார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். ஹாமில்டன் நாக்கி அவர் 26 ஜூன் 1926 கருப்பர் இனத்தை சேர்ந்தவர். அவர் ஆப்பிரிக்காவில் கேப் நகரத்தில் அருகில் ஹாக்கேன் என்ற இடத்தில் மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தார். இவர் தொடக்க கல்வி மட்டுமே முடித்தவர். அதுக்கு மேல் அவரால் குடும்பத்தால் அவரை படிக்க வைக்க முடியவில்லை. 16வது வயதில் வேலை தேடி கேப் நகருக்கு வந்தார். கேப்டன் பல்கலைக்கழகம் என்பது அப்போது மிக ஃபேமஸாக இருந்தது. அந்த பல்கலைக்கழகத்தில் அவரை தோட்ட ஊழியராக அது ஏற்றுக்கொண்டது. அடுத்த 10 ஆண்டுகள் அவர் அந்த பல்கலைக்கழகத்தின் தோட்ட வேலைகளையும் டென்னிஸ் மைதானத்தையும் பராமரித்து வந்தார். அவர் துப்புரவு வேலை செய்தாலும் எப்போதும் தூய்மையாக இருப்பார். 1954 தோட்ட வேலையையும் பார்த்து கொண்டு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ ஆய்வு கூடத்தில் உதவுமாறு ஹாமில்டனை கேட்டுக்கொண்டார் அங்கே இருந்த ராபர்ட் கோட்ஸ் என்ற மருத்துவத்துறை தலைவர். ஹாமில்டனும் அதற்கு இணங்கி அங்கு ஆய்வுக்காக வைக்கப்பட்டிருந்த விலங்குகளை அவர் பராமரித்து வந்திருந்தார். ஒருமுறை ஒரு ஒட்டகச்சிவிங்கியை ஏன் அவைகள் மயக்க மருந்து கொடுத்தாலும் அவற்றால் மயங்க முடியவில்லை என்று ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் போது அவை அடிக்கடி பாதி ஆபரேஷனில் எழுந்து ஓடுவதால் அதை பிடித்து கொள்ள, கழுத்தை இறுக்கி பிடித்து கொள்ள அந்த ராபர்ட் கோட்ஸ் என்பவருக்கு ஒரு நல்ல திடகாத்திரமான ஒருவர் தேவைப்பட்டது. அப்போது தோட்டத்தில் புல் வெட்டி கொண்டிருந்த ஹாமில்டன் நாக்கியை அவர் பார்த்துவிட்டு தனக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டார். ஹாமில்டன் அங்கு போய் சரி என்று சொல்லிவிட்டு தனது பலமான கைகளால் அந்த ஒட்டக சிவிங்கியை அவர் பிடித்து கொண்டார். அவர் 8 மணி நேரம் அந்த ஒட்டக சிவிங்கியை பிடித்து கொண்டிருந்தார். அந்த ஆப்ரேஷனுக்கு நடுவில், அந்த பரிசோதனையின் நடுவில் அவருடன் இருந்தவர்கள் எல்லோரும் காஃபி டீ குடிப்பதற்காக போனார்கள். ஆனால் இவர் அதை கையை எடுத்துவிட்டால் அந்த ஒட்டக சிவிங்கி ஓடிவிடும் என்பதற்காக அப்படியே பிடித்து கொண்டு 8 மணி நேரம் நின்றிருந்தார். அவருடைய பொறுமையையும் நிதானத்தையும் அந்த வேலையில் இருந்த அவருடைய நேர்மையையும் பார்த்து அந்த ஆய்வுக்கூடத்திலே எல்லா விதமான விலங்குகளுக்கும் உதவி செய்ய அவருக்கு அந்த பயிற்சி அளிக்கப்பட்டது. அவர் ராபர்ட் கோட்ஸ் போன பிறகு கிறிஸ்டியன் பெர்னார்ட் என்பவர் அந்த இடத்துக்கு வந்தார். அவர் தலைவராக வந்தார். அவருக்கு ஆய்வக உதவியாளராக அவர் பணிபுரிந்தார். பெர்னார்ட் அமெரிக்காவில் இதய அறுவை சிகிச்சை குறித்து கற்றவர். அதிலும் முக்கியமாக மிருகங்களுக்கு இதய சிகிச்சை குறித்து கல்வி கற்றவர். அவர் அந்த நுட்பங்களை தென்னாப்பிரிக்காவிற்கு முதலாக கொண்டு வந்தார். தொடக்கப்பள்ளியோடையே கல்வியை முடித்து கொண்ட ஹாமில்டன் அந்த பரிசோதனை கூடத்தில் கண்களால் பார்த்தே பலவற்றை கற்றுக்கொண்டார். விலங்கின் உறுப்புகளை லாவகமாக அறுத்தெடுப்பதில் ஹாமில்டன் தனித்திறமையை காட்டினார். வெகு விரைவில் மருத்துவத்துறை மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கும் அளவுக்கு ஹாமில்டன் சிறந்து விளங்கத் தொடங்கினார். அடுத்த 40 ஆண்டுகளில் சுமார் 5000 மருத்துவ மாணவர்களுக்கு அவர் பயிற்சி அளித்தார். அவரிடம் பயிற்சி பெற்ற மாணவர்களில் பலர் பின்னாளில் மருத்துவத்துறையில் சிறந்த நிபுணராக உயர்ந்தனர். 1967 டிசம்பர் 3 தென்னாப்பிரிக்காவின் கேப்டன் நகரில் நடைபெற்ற வரலாற்று சிறப்பு வாய்ந்த உலகின் முதல் இதய மாற்று அறுவை சிகிச்சையில் பெயரும் புகழும் கிறிஸ்டியன் பெர்னார்டுக்கு போக அதில் ஹாமில்டனின் பங்களிப்பு முக்கியமாக இருந்தது. ஆனால் உண்மையில் நீ ஒரு வெள்ளையினத்தவரின் உடலை அறுக்கிறாய் என்பதை யாரிடம் சொல்லக்கூடாது என்று உறுதிமொழி வாங்கி கொண்டனர். பின்னரே அவர் அந்த அறுவை சிகிச்சை செய்ய அனுமதித்தது அந்த மருத்துவமனை நிர்வாகம். உலக பத்திரிகைகளின் பக்கங்களில் அந்த அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட படங்கள் பிரசுரமாயின. அதில் சில படங்களில் பெர்னார்டின் பின்புறம் புன்னகையோடு நின்றிருந்தார் அந்த ஹாமில்டன்.
அவர் யார் என்று எல்லோரும் எழுப்பிய கேள்விகளுக்கு துப்புரவு ஊழியர் என்றும் பூங்கா காவலர் என்றும் பதில் கூறி சமாளித்தது மருத்துவமனை நிர்வாகம். கருப்பர் வெள்ளையர் இனவெறி இருந்த காலத்தில் இது நடந்திருக்கிறது என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அவர் இறந்த பிறகே உண்மை வெளி உலகுக்கு தெரிய வந்து பெரும் விவாதங்களுக்கு உட்பட்டது. கிறிஸ்டியன் பெர்னார்டு இறப்பதற்கு முன்புதான் ஹாமில்டன் பற்றிய உண்மைகளை அவர் சொல்லத் தொடங்கினார். தன் மரணத்திற்கு முன் ஹாமில்டன் என்னை விட சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர் என்று அவர் புகழ்ந்து கூறினார் கிறிஸ்டியன் பெர்னார்டு. ஆனால் அந்த 40 ஆண்டுகளில் ஹாமில்டனுக்கு ஒரு மருத்துவருக்கான ஊதியமோ மரியாதையோ கௌரவமோ வழங்கப்படவில்லை. பல்கலைக்கழக பதிவேட்டில் ஹாமில்டன் ஒரு துப்புரவு ஊழியர் என்றே குறிக்கப்பட்டிருந்தது. 1991ஆம் ஆண்டு அவர் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற போது அவருக்கு கிடைத்த மாதாந்திர ஊதியம் 760 ரேண்ட், அதாவது 275 அமெரிக்க டாலர் தான். பட்டப்படிப்பு கூட படிக்காத ஒருவருக்கு அவ்வளவுதான் ஊதியம் கொடுக்க முடியும் என்று சொல்லியது பல்கலைக்கழக நிர்வாகம். பல அறுவை சிகிச்சை வல்லுநர்களை உருவாக்கிய ஹாமில்டனால் தனது பிள்ளைகளை படிக்க வைக்க முடியவில்லை. ஒரு பிள்ளையை மட்டும் உயர்நிலை பள்ளி கல்வி வரை படிக்க வைத்தார். மிகவும் எளிய வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டிருந்தவர் ஹாமில்டன். வரலாற்று சிறப்பு வாய்ந்த உலகின் முதல் இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட அன்றைய தினம் கூட டாக்டர் கிறிஸ்டியன் பெர்னார்டு பத்திரிகைகளுக்கு பேட்டியளித்துக் கொண்டிருக்கும் போது ஹாமில்டன் அங்கிருந்து கிளம்பி தனது ஒரே ஒரு அறையில் தன் வீட்டுக்கு சென்றார். அந்த வீட்டில் அடிப்படை வசதியோ மின்சார வசதியோ எதுவுமே கிடையாது. கிடைத்த சொற்ப சம்பளத்தில் பெரும்பகுதியை தனது மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் அனுப்பிவிட்டு எந்த வசதியுமின்றி எளிமையாக வாழ்ந்தார். அவர் கடவுள் பக்தி கொண்டவர். அவர் பல்கலைக்கழகத்தில் இருந்த நாட்களில் மதிய உணவு நேரத்தில் பக்கத்தில் இருந்த இடுகாட்டில் இருக்கும் வீடு அற்றவர்களுக்கு விவிலியத்தை வாசித்து விவிலியம் என்றால் பைபிள் வாசித்து காட்டுவதிலும் மது மற்றும் போதைப் பொருட்களை பற்றி எச்சரிப்பதிலுமே செலவிட்டார். அவர் காலை 3 மணிக்கு ஆரம்பித்து 4 மணி நேரம் நடந்து 7 மணிக்குள் கரெக்டாக அந்த ஆய்வகத்துக்கு வந்து கொண்டிருந்தார். அவர் வந்த பிறகே அங்கிருந்தவர்கள் தங்கள் டைமை வாட்சில் செட் செய்து கொள்வார்களாம். அவருக்கு கிடைத்தது வெறும் சொற்ப சொத்தே இருந்தாலும் அவர் ஒரு பழைய பஸ் ஒன்றை நடமாடும் மருத்துவமாக மாற்றி தன் பிறந்த ஊருக்கு அவர் மருத்துவ வசதியை ஏற்படுத்தி தந்தார். இன ஒதுக்கல் கொள்கைகள் ஒரு வழியாக முடிவுக்கு வந்த பிறகு ஹாமில்டன் அவருடைய மருத்துவ பங்களிப்பு உலகுக்கு தெரிய வந்து அவருக்கு ஆர்டர் ஆஃப் மபங்குபே எனப்படும் தென்னாப்பிரிக்காவின் மிக உயரிய விருது வழங்கப்பட்டது. ஆனரரி மாஸ்டர்ஸ் டிகிரி ஃப்ரம் த யூனிவர்சிட்டி ஆஃப் கேப்டவுன் கூட அவருக்கு 2003 கொடுக்கப்பட்டது. அதற்கு அடுத்த ஆண்டு கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்தது கேப்டவுன் பல்கலைக்கழகம். தான் வாழ்ந்த காலம் முழுவதும் அவர் அங்கீகாரம் பெறாமல் சிறப்பான இந்த உயரிய 2 அங்கீகாரங்களை அவர் பின்னால் பெற்று 2005ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் தேதி தனது 78வது வயதில் இயற்கை எய்தினார். இது மிகவும் அருமையான ஒரு நிகழ்ச்சியாக வரலாற்றில் கருதப்படுகிறது. ஒரு கருப்பர் இனத்தை சேர்ந்தவர் தென்னாப்பிரிக்காவின் வெள்ளையர் இனத்தை சேர்ந்த ஒரு டாக்டருடன், அறுவை சிகிச்சை டாக்டருடன் மருத்துவ உதவியாளராக சேர்ந்து, அதுவும் முதலில் புல்வெட்டி கொண்டிருந்தார். அங்கிருந்த தோட்டம் டென்னிஸ் மைதானத்தை பார்த்து கொண்டிருந்தவர் தற்செயலாக இதை கழுத்தை பிடித்துக்கொள் என்று சொல்லி கூப்பிட்ட போது போய் கழுத்தை பிடித்து கொண்ட போது அவர் உதவியாளராக சேர்ந்து மிகப்பெரிய பதவியான டாக்டர் பதவியையும் பெற்றிருக்கிறார். அவர் போடும் தையல் ஒரு நாளைக்கு 50 மிருகங்களுக்கு அவர் தையல் போடுவாராம். அவர் உறுப்பு மாற்று அறுவையில் அவர் மிக மிக திறமை வாய்ந்தவராக இருந்தாராம். அங்கே அந்த கிறிஸ்டியன் பெர்னார்டிடம் படித்த மற்ற மருத்துவ உதவியாளர்களுக்கு மாணவர்களுக்கு அவர் பாடமும் கற்பித்திருக்கிறார். இத்தனை சிறப்புகளை கொண்டவர். மிகவும் எளிமையாக தான் வாங்கிய எல்லா பணத்தையும் அவருடைய
அப்பாவுக்கும் பிள்ளைகளுக்கும் மட்டுமே கொடுத்து கொண்டிருந்திருக்கிறார். இது நம்ம எல்லோரையும் மிக மிக இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரி என்று எனக்கு தோணுகிறது. நம்ம எல்லோருக்கும்